சில பேரோட நார்மல் லைஃப் பல பேரோட கனவா இருக்கும். ஸோ அந்த மாரி கனவா இருந்த ட்ரெயின் டிராவல் தான் அதுவும் நிஜமாச்சு. ரீசென்ட்டா ஊருக்கு போறப்போ இந்த மாரி ஒரு கோச்ல டிராவல் பண்ற மாரி ஆச்சு. ஸோ இதுதான் ரிலாக்ஸான ஒரு டிராவலா இருந்துச்சு. இதுவரைக்கும் டிராவல் பண்ணதுல இது ஒரு ரொம்ப ரிலாக்ஸான ஒரு டிராவல். அண்ட் நம்ம நெனைக்கிறதெல்லாம் உடனே நடந்துராது. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நம்முடைய லைஃப்ல கண்டிப்பா நடக்கும். இந்த டிராவல்ல ரொம்ப ரொம்ப ஃபெசிலிட்டியா இருந்துச்சு. ஒரு பெட்டுக்கு ஒரு பில்லோ, 2 பெட்ஷீட்டு அண்ட் ஒரு பிளாங்கெட் எல்லா ஃபீச்சர்ஸும் பக்காவா இருந்துச்சு. இதெல்லாம் என்ஜாய் பண்றப்போவே எதையோ ஒண்ணு சாதிச்ச மாரி ரொம்ப ஒரு ஹேப்பியான ஒரு ஃபீலா இருந்துச்சு. ஹேப்பியான டிராவல்.